Arumi Aesthetic Center, 5th Cross Thuraiyur East, Trichy, 8489891000 and 8489893000. வணக்கம், நான் டாக்டர் சரவணன். நம்ம வியூவர்ஸ்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க டாபிக் உள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம என்னென்ன டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸ் அவைலபிள் ஃபார் ஹேர் ரீஸ்டோரேஷன்றதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இப்போ வேரியஸ் காசஸ் ஆஃப் ஹேர் லாஸ் பற்றி பார்த்தோம். ஆண்ட்ரோஜெனட்டிக் அலோபேஷியா, அலோபேஷியா ஏரிட்டா, டேண்ட்ரஃப்ஸ், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். ஸோ வெவ்வேறு காரணங்களால் முடி கொட்டுறதை பற்றி பார்த்தோம். இப்போ அதுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஆண்ட்ரோஜெனட்டிக் அலோபேஷியா எடுத்துக்கிட்டோன்னா அதில் மெடிசன் வைஸ் சைக்லிக்கல் மெடிக்கல் தெரப்பி அப்படின்னு ஒன்று சொல்லலாம். அது வித் சப்ளிமெண்ட்ஸ் அண்ட் ஃபினஸ்ட்ரைட், மினாக்ஸ்டில் டாபிக்கல் அப்ளிகேஷன்ஸ் அண்ட் பெப்டைட்ஸ் அப்ளிகேஷன், வால்யூமைசிஙங் ஷாம்பூஸ், அது மாதிரி டாபிக்கல் அண்ட் ஓரல் வகையில், அதாவது நான் இன்வேசிவ் ஆர் நான் சர்ஜிக்கல்னு சொல்லலாம். அதை விட்டால் அதுக்கப்புறம் மினிமலி இன்வேசிவ் ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா டெர்மா ரோலர், PRP தெரப்பி, அப்புறம் லேசர் ஹேர் ட்ரீட்மெண்ட்ஸ். இது மினிமலி இன்வேசிவ் ப்ரொசீஜர்ஸில் we can consider. along with that scalp micropigmentation சொல்லலாம். சர்ஜிக்கல் ஆர் இன்வேசிவ் ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தோன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் சொல்லலாம். ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்றது இப்போ நம்ம நார்வுட் ஸ்கேலிங்கில் வந்து டைப் 7 கூட பின்னாடி முடி இருக்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அந்த பகுதி தான் இட்ஸ் பர்மனெண்ட் ஹேர்லைன். யூஸ்வலாக அந்த பார்ட்டில் இருக்க ஹேர் எடுத்து ஃப்ரண்ட்டில் இம்ப்ளான்ட் பண்ணுறது பேர் தான் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட். ஸோ இது மாதிரி வெவ்வேறு டைப்ஸ் ஆஃப் மாடலிட்டி ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது ஹேர் ரீஸ்டோரேஷனுக்கு. அது டிபெண்டிங் ஆன் த ஈச் இண்டிவிஜுவல் அண்ட் என்னென்ன கண்டிஷன்ஸ்க்காக அவங்கள ட்ரீட் பண்ணுறோன்றதை பொறுத்து ஈச் அப்ளிகேஷன்ஸ் வில் பி வேரியிங் அண்ட் மாடுலேஷன்ஸ் தேவைப்படும். ஸோ நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு மாடலிட்டி ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸ் பற்றி அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Arumi Aesthetic Center, 5th Cross Thuraiyur East, Trichy, 8489891000 and 8489893000.